பிவி பக்தி டாக்ஸ் யூடியூப் சேனல் சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். திருவாரூரில் பிறந்தவர் தண்டி என்பவர். சிவனின் சிந்தனையை தவிர வேறு எதையும் நினைக்காதவர். அகம் நோக்குவதை தவிர புறம் நோக்கி அறியாதவர். இந்த அடியாருக்கு பிறவியிலேயே கண் தெரியாது. திருவாரூர் மேற்கு பகுதியில் உள்ளது கமலாலயம் என்னும் திருக்குளம். தண்டி அவர்கள் இறைவனை வணங்கி 5 எழுத்தை ஜபித்து கொண்டு கோவிலை வலம் வருவார். கமலாலய குளம் அடியவர்கள் குளிப்பதற்கும் பெருமானுக்கு தீர்த்த குளமாகவும் இருந்தது. சமணர்கள் அந்த குளத்தில் பாழிகளும் பள்ளிகளும் அமைத்தனர். குளத்தின் அளவு குறைந்தது. இதை உணர்ந்த தண்டி அவர்கள் குளத்தை தோண்டி அகலப்படுத்த எண்ணினார். செயலை செய்வதற்காக குளத்தை அகலமாக்கும் குழிவாயில் ஒரு தறியை நட்டார். குளக்கரையில் ஒன்றை நட்டார். 2ஐயும் கயிற்றால் இணைத்தார். குளத்தில் இறங்கி மண்ணை தோண்டி ஒரு கூடையில் எடுத்துக்கொண்டு கயிற்றின் துணையுடன் மெல்ல மேலே வந்து கரையில் கொட்டினார். உடல் பணி செய்யும் பொழுது அவரது உள்ளம் ஓம் சிவாய என்ற 5 எழுத்தை மட்டுமே ஓதிக்கொண்டிருந்தது. தண்டியாரின் இப்பணி குறித்து சமணர்கள், ஐயா, மண்ணை கிண்டாதீர்கள், அதில் உள்ள சிற்றுயிர்கள் மாண்டு போகும் என்று தடுத்தனர். சிவனுக்குரிய திருப்பணி என்றார் தண்டி அவர்கள். நாங்கள் சொல்வது காதில் விழவில்லையா? கண் தான் தெரியவில்லையே, உங்களுக்கு காதுமா கேட்கவே என்று அவர்கள் வசைப்பாட ஆரம்பித்தனர். அதற்கு தண்டி அவர்கள், எனக்கு கண் தெரிந்தால் என்ன என கேட்டு தண்டியரிடம் நாங்கள் இந்த ஊரில் இருக்க மாட்டோம் என கூறி அவர்கள் மண்வெட்டியையும் கூடையும் பிடுங்கிக் கொண்டு இருந்தனர். தண்டியார் பெருமானிடம் முறையிட்டார். தூர்வாரும் திருப்பணியை செய்யும் என்னை அவமானப்படுத்திவிட்டார்கள் என மனம் நொந்தது. இந்த இடரை நீக்கி அருள் புரிய வேண்டும் என வேண்டி திருமடத்தில் தங்கினார். அன்றிரவு கனவில் இறைவன் தோன்றி, தண்டியாரே, உன் கண்கள் நாளை ஒளி பெறும். உன்னை இழிவாக பேசியவர்கள் ஒளி இழப்பர், அஞ்சாதே என கூறி மறைந்தார். சோழ மன்னன் கனவில் தோன்றி, நம் தொண்டன் நமக்கு குலம் வெட்ட சிலர் அப்பணிக்கு இடர் செய்து அவரை இழிவுபடுத்துகின்றனர், அதை சரி செய்க என்று கூறினார். மன்னன் தண்டியாரிடம் சென்று நடந்தவைகளை தெரிந்தார். அரசன் சமணர்களையும் அழைத்து கேட்க அவர்கள் முதல் நாள் கூறியபடி சம்மதம் தெரிவித்தனர். தண்டியார் இறைவன் முன் வணங்கி திருக்குளத்தில் மூழ்கி எழுகையில் அவருக்கு கண் பார்வை கிடைத்துவிட்டது. சமணர்களுக்கு பார்வை மறைந்துவிட்டது. மன்னன் சமணர்களை பார்த்து, நீங்கள் ஒப்பியபடி திருவாரூரை விட்டு நீங்குங்கள் என்றான். தண்டியடிகள் நாளும் சிவனடி வணங்கி 5 எழுத்தை ஓதி வழிபட்டு இறைவனடி சேர்ந்தார். ஆகவே தண்டியடிகள் என்பவர் 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மாராக போற்றி புகழப்படுகின்றார். ஓம் நமச்சிவாய.